ஹலோ எவ்ரிவன், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் 3 சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதில் ஒன்று வந்து ஆர்டினரியாக நம்ம வீட்டில் பண்ணுற தேங்காய் சட்னி, மற்ற ரெண்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது பண்ணுறதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்து ஆயில் நல்லா சூடாகட்டும். ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. இப்போ 1 டீஸ்பூன் உளுந்தம்பருப்பும் சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரணும், உளுந்தம்பருப்பு நல்லா செவந்து வரணும். அது வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. இதில் நீங்கள் கருவேப்பிலை சேர்க்கணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. இது நல்லா செவந்து வரட்டும். இது நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா இதை நம்ம ஒரு மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கலாம். மிக்ஸி ஜாரில் மாற்றினதுக்கப்புறம் 2 பச்சை மிளகாய், ஒரு 3லேருந்து 4 கேரட்டை நல்லா பொடியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போது இது கூடவே ஒரு 1/4 கப் அளவுக்கு தேங்காவை சேர்த்துக்கோங்க. கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா துருவியும் சேர்த்துக்கலாம். இப்போது கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி இது முழுக்க உங்களுக்கு ஆப்ஷனல் தான், வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்து இதை நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். ஸோ அவ்வளோதான், அரைச்சாச்சு. இப்போது இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸு உள்ளக்க சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு லெமன் ஜூஸ் வேண்டாம் அப்படின்னா அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு இதுக்கு பதிலாக புளி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்ம கேரட் சட்னி ரெடி. இப்போது அடுத்தது இன்னொரு வானலி எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. 1லேருந்து 1.5 டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை அந்த ஆயில்லையே நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து ரெண்டையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணி செவந்து வரணும், அது வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த சட்னியுமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் ஒரு 10லேருந்து 15 கற்பூரவள்ளி இலையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதையும் உள்ளக்க சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதில் நீங்கள் புளி ஆட் பண்ணணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை, நீங்கள் அப்படியே இதை செய்யலாம். இப்போது இது கூடவே ஒரு 1/4 கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போது கொஞ்சமாக கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. இதெல்லாம் அந்த ஆயில்லையே நல்லா ஃப்ரை ஆகி வரணும். ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது இது கூட ஒரு 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க, வீடியோவில் ஸ்கிப் ஆகிருக்கு. இப்போது இது எல்லாத்தையும் ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்ஸி ஜாரில் மாற்றிட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. இதை தாளிக்கிறதுக்கு அடுப்பில் பாத்திரம் வச்சு அதில் ஆயில் விட்டு கடுகு கருவேப்பிலை சேர்த்து அதை தாளித்து இதில் கொட்டிடலாம். அவ்வளோதான், கற்பூரவள்ளி சட்னி இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்பவே ஹெல்த்தி, கோல்ட் அண்ட் த்ரோட் பெயினுக்கு ரொம்ப நல்ல ஒரு மருந்துன்னு தான் சொல்லணும். சின்ன பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. அடுத்தது நம்ம நார்மலாக எப்போவும் வீட்டில் செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி தேங்காய் சட்னி. ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். அதை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு அது கூடவே ஒரு 2 வெள்ளைப்பூண்டு, 3 பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொரிக்கடலை, உடச்சக்கடலைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதையும் சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ இதை தாளிச்சிடலாம். இதுக்கு எண்ணெய் சேர்த்து கடுகு உளுந்த பருப்பு கருவேப்பிலை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சு ஃப்ரை ஆனதுக்கப்புறமா இந்த தாளிப்பு இருக்கு இல்லையா, இதை அந்த சட்னி கூட நம்ம சேர்த்துடலாம். ஸோ அவ்வளோதான், சேர்த்தாச்சு. இது நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். நீங்கள் கருவேப்பிலை சேர்த்து அடிக்கிறதுக்கு பதிலாக கொஞ்சமாக கொத்தமல்லியும் சேர்த்து அடிச்சுக்கலாம், அது நல்ல டிஃப்ரெண்ட் ஃப்ளேவராக இருக்கும். ஸோ அவ்வளோதான், நம்மளோட 3 சட்னியுமே ரெடி. கேரட் சட்னி, ஓமவல்லி சட்னி, அதாவது கற்பூரவள்ளி சட்னி, அப்புறம் நம்ம நார்மலாக செய்கிற தேங்காய் சட்னி. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த 2 சட்னியுமே ரொம்ப ஹெல்த்தியானது. கேரட் சட்னியில் நீங்கள் தேங்காய் சேர்க்க வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா வெறும் கேரட்டு
அப்புறம் பச்சை மிளகாய் இது மட்டும் சேர்த்து நீங்கள் அடிச்சுக்கலாம். அதுவுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். 1 டீஸ்பூன் எலுமிச்சை சாறு சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே ஹெல்த்தியான சட்னி செஞ்சாச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.